ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜ் வாங்குறோம்னு நாங்கள் சொல்லிவிட்டு ஒரு வழியாக ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அப்புறம் முட்டை ட்ரே இல்லை, அந்த ட்ரே இல்லைன்னு என்கிட்ட சொல்லாத. அதான் அது சின்னதாக இருக்குதுன்னு வாங்க. அப்புறம் அவ்வளோதான் வரும். அது ஏன் அது ஆடுது? ஸ்டாண்ட் ஒழுங்காக நிற்குது. அவ்வளோதான். இன்னைக்கு எங்கே கொடுக்குது? யார்கிட்ட காசு? காசு யார்கிட்ட இருக்குதுடா? சரி விட, நான் கூப்பிட்றேன். நாங்கள் வந்து ஹையர் ஃப்ரிட்ஜ் தான் வாங்கினோம். பெருசு ஆல்ரெடி நாங்கள் வச்சுருந்ததும் டபுள் டோர் தான். இதுவும் பார்த்திங்கன்னா டபுள் டோர் தான். ஆனால் இதுக்கு வந்து ஃப்ரீசர் வந்து கீழே வரும், ஃப்ரிட்ஜு வந்து மேலே வரும். ஃப்ரீசரே பார்த்திங்கன்னா அது உள்ளே வந்து அந்த பாக்ஸ் வந்து ஃப்ரீசர் பாக்ஸே பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே இருந்தது. எனக்கு வந்து ஸ்டோரேஜ் அதிகமாக வேணும், நிறைய நான் திங்ஸ் எல்லாம் உள்ளே வைக்கிறதுனால எனக்கு வந்து ஸ்பேஸ் நிறைய இருக்கணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து பெருசாகவே நான் சூஸ் பண்ணேன். இது வந்து ஹையரில் வந்து நம்ம கேரண்டிலாம் 10 இயர்ஸ் கேரண்டிலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று வந்து இது வந்து கன்வெர்ட்டபிள், அதாவது நம்மளுக்கு ஃப்ரீசர் தேவையில்லை அப்படின்னா அதையும் ஃப்ரிட்ஜாக வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆப்ஷனும் இருந்தது. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த ஃப்ரிட்ஜு வாங்கினோம். நிறைய இது மாதிரி கன்வெர்ட்டபிள் வந்து நிறைய பிராண்டில் இருக்குது. ஹையர் வந்து ஓகே அப்படின்னு பட்டுது. ஸோ அதனால் அதை வாங்கினோம். மேலே ஃப்ரிட்ஜ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய வந்து ஸ்பேஸ் இருந்தது. நிறைய நான் வந்து மாவு ஐட்டம், அதாவது மாவு ஐட்டம்னா இட்லி மாவு, தோசை மாவு இல்லை, மோஸ்ட்லி வந்து இந்த கோதுமை மாவு, ராகி மாவு, இந்த மாதிரி மாவுலாம் கூட நான் நிறைய ஸ்டோரேஜ் பண்ணுவேன். அதில் பருப்புங்க, மொச்சப்பயிறு, காராமணி இந்த மாதிரிலாம் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணோம்னா அதில் ஸ்டோர் பண்ணால் நம்மளுக்கு பூச்சிலாம் வண்டுலாம் வைக்காமல் இருக்கிறதுனால, ஸோ அதனால் அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ அதனால் ஸ்பேஸ் அதிகமாக வேணும் அப்படின்றதுனால இந்த ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் பெருசாகவே நான் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி இருக்கிறத விட கொஞ்சம் தான் பெருசு, ரொம்பலாம் பெருசு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழியாக ஃப்ரிட்ஜு வந்து வாங்கியாச்சு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஃப்ரிட்ஜு வாங்க போகிறேன் சொல்லிவிட்டு சரவணா ஸ்டோரை சுற்றி பார்த்துட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆனால் நாங்கள் உண்மையாலுமே ஃப்ரிட்ஜு வாங்க தாங்க போனோம். ஃப்ரிட்ஜு வாங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.